அந்த நாள் அது நான் சந்தித்திருக்கக்கூடாத நாள். பலர் வீட்டில் நடந்த மரணங்கள் நம் வீட்டின் உள்ளும் நடக்கும் என்பதை மனது ஏற்காத நாள். சிறு பாலகனாய் உன்னை வளர்த்தியிருந்தார்கள். என் மடியில் உன் தலையெடுத்து அழுதேன். அதற்கும் நீண்ட நேர அவகாசம் கிடைக்கவில்லை. தாயே, உன் வயிற்றில் பிறக்கா பிள்ளை நான். ஏற்க முடியாத உன் திடீர் பிரிவினால் தடுமாறி ஆற்றாமையால் அழுகின்றேன். தந்தை இழந்து தவிக்கும் எனக்கு உனது இழப்பு ஒரு பெரும் இழப்பு. எனது தந்தையைப் போலவே நீயும் நாம் செய்யும் பிழைகளை மன்னிப்பவள், சிரிப்பால் கடந்து செல்பவள். என் உண்மையான உள்ளத்தையும் உண்மையான அன்பையும் புரிந்து கொண்டவள். என்னை உன் வீட்டின் குலவிளக்காய் ஏற்றி வைத்தவள். சில வற்புறுத்தல்கள், பல அழுத்தங்கள், சிலரது கெட்ட உள்ளங்கள் உன்னை தூண்டி நம்முள் சண்டை ஏற்படுத்த முயன்றிருந்தாலும் அவை நீ அறிந்து செய்தவை அல்ல. சின்ன சின்ன சண்டைகள், தர்க்கங்கள், வெறுப்புக்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எல்லை தாண்டி செல்ல விடாமல் பணிந்தவள் நீ. என் அன்னையை விட என்னை சிறப்பாய் புரிந்து கொண்டவள் நீ. எனக்கான அழகான, பொறுமையுள்ள, சாலிகான ஒரு துணையை தந்தவள் நீ. அதற்கே நான் 1000 வருடங்கள் தவம் செய்திருக்க வேண்டுமே அம்மா. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அன்பு உனக்கு கிட்டாவிடினும் உன் மருமகளுக்கு அதை தரக்கூடிய ஒரு கணவனை எனக்கு தந்தவள் நீ. எனக்கான வழிகள், வேதனைகள், வேலை பழுக்கள் எவற்றிலும் என்னை துவள விடாமல், என் மதிப்பை யார் முன்னிலையிலும் இறக்கி விடாமல் உயர்த்தி காத்தவள் நீ. எத்தனை பேர் எத்தனை சொன்னாலும், நச்சு விதைகளை தூவி உன் மனதை வெறுப்பேற்ற முயன்றாலும், எனக்கான, உனது மூத்த பிள்ளைக்கான முதன்மை இடத்தை உன் மனதில் என்றுமே விட்டு தராதவள் நீ. வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் நிறைந்தது. அதை எவ்வாறு பொறுமையால் கடக்க வேண்டும் என்று பாடம் சொல்லித் தந்தவள் நீ. என்னதான் உனக்கும் எனக்கும் மன முரண்பாடு வந்தாலும், நான் செய்யும் ஒரு சிறு கிண்டலுக்கு நீ மனம் விட்டு சிரிப்பாயே அம்மா. அதை இனி மீண்டும் நான் யாரிடம் காண்பேன்? உனது வாழ்வு கரடு முரடாயிருந்தாலும், உனது வாழ்வில் பாசத்துக்கு விலை பேசப்பட்டாலும், எமது வாழ்வில் உயர்வை காண ஆசைப்பட்ட உயிர் நீ. வசதிகள் பல வந்தாலும், வறுமையே வாழ்க்கையாய், எளிமையே கோலமாய் கொண்டவள் நீ. உனது வாழ்வில் சந்தித்த பல வழிகளை சிரிப்பின் மூலமே கடந்து சென்றவள் நீ. தாண்ட முடியாத பல தடை கற்கள் தடுத்தாலும், உன் பிள்ளைகளின் சுதந்திரங்களை சுத்தமாக அனுபவிக்க விட்டு காத்தவள் நீ. என்னை உன் மனதார நீ விரும்பினாய் என்பதை சிலரிடம் கடைசியாய் நீ சொல்லிச் சென்ற வார்த்தைகள் பறைசாற்றின. அந்த வார்த்தைகள் நீ எனக்கு தந்த வாழ்த்து மடல்கள். உனது வாழ்க்கை, உனது மரணம், உனது கல்லறை நமக்கு உணர்த்தி சென்றன, அம்மா நீ சாலிகானவள் என்று. உன் கல்லறையை பூஞ்சோலையாக்கி உன்னை நிலையான, சிறப்பான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அந்த இறைவன் குடியிருத்தாட்டுவான்.